இனிமேல் நீங்கள் பீட்ரூட் வாங்கினா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. வீட்டில் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் ட்ரே இருக்கும் இல்லைங்களா, அதில் மணல் போட்டு இந்த பீட்ரூட்டெல்லாம் ஊண்டி வச்சு தண்ணி தெளிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாது, வாடி போகாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கிழங்குலேருந்து வேறு வந்து மேலே அதோடைய இலைகள் கூட வந்திருக்கு. இந்த இலைகளை கூட நம்ம வந்துட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த இலைகளை நம்ம வந்துட்டு பொரியலாக செய்யலாம். நீங்கள் கீரை ஏதாவது இருந்துச்சு அது கூட சேர்த்து பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது இது பொடியாக அரிஞ்சு சப்பாத்தி மாவோடு சேர்ந்து நீங்கள் சப்பாத்தி சுட்டுக்கிறலாம். நான் இப்போ இதில் இருக்க மண் இதெல்லாம் கழுகி எடுத்துட்டேன். இதனுடைய ஸ்கின் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா துருகி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த பீட்ரூட் பொரியல் கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் தாளிப்பு இல்லாமல் செய்ய போகிறேன். பீட்ரூட் துருகினது, வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து அப்படியே நம்ம குக் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கூட ஆயில் இல்லாமல் இருக்கும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களாம் தாராளமாக இந்த பொரியல் எடுத்துக்கலாம். தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்தோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.